That's what we are going to discuss in this session. Yes, if you like this video, please view, share and view, subscribe. So let us start today's session. Yes, first we are going to discuss one problem, 5.22. Then a solid, what's given, let us check first. A solid sphere is undergoing pure rolling. So what's given? A solid sphere is undergoing pure rolling. What is the ratio of translational kinetic energy and rotational kinetic energy? So we have to find the ratio of translational kinetic energy and rotational kinetic energy. Okay, that is the question. So we know the formula for translational kinetic energy. Here can I derive panni vechirukom. Okay, rotational kinetic energy ki formula avum theriyum. Rendudhukku ratio calculate pananum avladhaan. Okay, so translational kinetic energy, rotational kinetic energy ratio. Okay, so what is translational kinetic energy? Total kinetic energy is sum of translational plus rotational. Namakku theriyum. Okay, total kinetic energy equal to kinetic energy translational plus kinetic energy rotational. So this already we have derived this expression. So total kinetic energy is equal to half m vc square plus half m vcm square into k square by r square. So this already we have derived in the previous video, is it not? Okay, so this is the total kinetic energy. Okay, idhila half m vcm square nama enna panitom, common a eduthutom. Common a eduthuta indha term la namakku onnu mattum dhaan micham irukku. Indha term la half vcm square velila eduthaachu. Eduthathu poga namakku enna micham irukku? K square by r square irukku. Idha enadhu? Total kinetic energy. Seriya, total kinetic energy is equal to sum of translational kinetic energy plus rotational kinetic energy. Ipa rendukum yerkane namakku vandu expression theriyum, derive panni vechirukom. So adha substitute panniyaachu. Okay, so half m vcm square common eduthaachu into 1 plus k square by r square kadachaachu. Idhanadhu total kinetic energy. Namakku question enadhu? Translational kinetic energy ku rotational kinetic energy ku ratio da ketirukku. Ipa translational kinetic energy theriyum formula, rotational kinetic energy ki formula theriyum. Idu rendai divide pannale podum. This is the question. What is asked is, so this is the question directly we can do it. Okay, now see, what is translational kinetic energy and rotational kinetic energy? We have to calculate the ratio between these two. Okay, total kinetic energy and translational kinetic energy and rotational kinetic energy, if you find the ratio of all the three, okay, this is total kinetic energy. Half m vcm square will get cancelled for all. Okay, in total kinetic energy we will be having half vcm square. Okay, so and half m vc square. Okay, see, half m vcm square will be common for all the three. Kinetic energy, rotational kinetic energy term, half vcm square we have got. So this term, half m vcm square, okay, in rotational kinetic energy we have got. In translational kinetic energy also we have got half m vcm square. In total energy also we have got half m vcm square. So this term is common for all the three. Okay, so this is translational, this is rotational, this is total. Okay, now if you find the ratio of all the three, okay, first kinetic energy total, kinetic energy total is 2. Okay, kinetic energy translational is 2, kinetic energy, okay, rotational. So if you find the ratio of all the three, so leaving half m vcm square, you write the remaining term. Seriya, so leave half m vcm square. So what is the total kinetic energy? If you leave this term, what do you have? 1 plus k square by r square. So this is the term left in total kinetic energy is 2. Translational kinetic energy, if you leave this term, we are getting only 1. Okay, so 1 is 2. Rotational kinetic energy, if you leave this term, we are getting k square by r square. Is clear? So this is the ratio of total kinetic energy is to translational kinetic energy is to rotational kinetic energy. Okay, all the three. But what is the question? Ratio between translational kinetic energy and rotational kinetic energy. That's all. So if you calculate translational and rotational ratio, that is enough. So ipo idu rendukku mattum ratio pathina enna kadaiki namakku, idu vandu translational, idu rotational. Appo 1 is to k square by r square. Is clear?
So 1:2 k square by r square is the answer. Are you all clear? So we know the relation for translational kinetic energy, rotational kinetic energy, and total kinetic energy. All the three we know. Okay. So this is the ratio for all the three. Okay. K, that is kinetic energy total, is to kinetic energy translational, is to kinetic energy rotational. Okay. So what is kinetic energy total? Kinetic energy total is, okay, this half m v c m square into 1 plus k square by r square. In translational kinetic energy, in rotational kinetic energy, and in total kinetic energy, in all the three, we have got the common term half m v c m square. So cut that term. Okay, since we are finding the ratio, that will get cancelled. Cut that term. So if you cut the term, what will you get? So here, what is left? 1 is left. Here, k square by r square is remaining. Here, 1 plus k square by r square is remaining. சரியா? அப்ப டோட்டல் எனர்ஜியில 1 plus k square by r square மிச்சம் இருக்கு. டிரான்ஸ்லேஷனல்ல இருந்த டேர்மும் கட்டாச்சு, நமக்கு ஒன்று மட்டும்தான் மிச்சம் இருக்கு. ரொட்டேஷனல்ல இந்த டேர்ம் கட்டாச்சு, k square by r square மட்டும்தான் மிச்சம் இருக்கு. ஆனால் நம்ம கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, டிரான்ஸ்லேஷனலுக்கும் ரொட்டேஷனலுக்கும் மட்டும்தான் ரேஷியோ கேட்டிருக்கு. அப்போ இது மட்டும் எழுதினா போதும், தேவையில்லை. இது டோட்டல் எனர்ஜி, அதனால் தேவையில்லை. டிரான்ஸ்லேஷனுக்கும் ரொட்டேஷனுக்கு எழுதினா போதும். ஓகே. ஸோ அப்போ வாட் இஸ் த ரேஷியோ? சி நவ், ஸோ டிரான்ஸ்லேஷனல் கைனட்டிக் எனர்ஜி அண்ட் ரொட்டேஷனல். ஸோ ஃபார் டிரான்ஸ்லேஷனல் கைனட்டிக் எனர்ஜி டிரான்ஸ்லேஷனல் இஸ் டு கைனட்டிக் எனர்ஜி ரொட்டேஷனல் இஸ் ஈக்குவல் டு 1:2 கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர். Double time, if you write these two symbol, then that means it is equal. ரெண்டு தரம் இந்த மாதிரி எழுதுனான்னு வச்சுக்கோ, இதுக்கு மீனிங் என்னது? ஈக்குவல்னு அர்த்தம். ஓகே. ஸோ ஒரு தரம் எழுதினா ரேஷியோ, இப்படி எழுதினா ஒரு தரம் எழுதினா அதுக்கு பேர் ரேஷியோன்னு அர்த்தம். ஓகே. ரெண்டு தரம் எழுதினா ஈக்குவல்னு அர்த்தம். சரியா? ஸோ அப்போ ஈக்குவல்ட்டுக்கு பதிலாக இது போட்டுக்கலாம். சரியா? அப்போ கைனட்டிக் எனர்ஜி டிரான்ஸ்லேஷனல் இஸ் டு கைனட்டிக் எனர்ஜி ரொட்டேஷனல் ஈக்குவல் டு 1:2 கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர். எந்த டேர்ம் கட்டாச்சு? ஹாஃப் எம் விசிஎம் ஸ்கொயர் பை, ஓகே. ஸோ அந்த டேர்ம் வந்து என்னது? கட் ஆயிடுச்சு. ஹாஃப் எம் விசிஎம் ஸ்கொயர், அந்த டேர்ம் வந்து கட் ஆயிடுச்சு. ஸோ அது போக நமக்கு மிச்சம் இருக்கிறது இந்த டேர்ம். அப்போ இதான் வந்து நமக்கு ரேஷியோ. ஸோ டிரான்ஸ்லேஷனல் கைனட்டிக் எனர்ஜி இஸ் டு ரொட்டேஷனல் கைனட்டிக் எனர்ஜி இஸ் 1:2 கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர். ஓகே. இப்போ கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயரோட வேல்யூ வந்து க்வெஸ்சனில் வந்து சாலிட் ஸ்பியர்னு கொடுத்துருக்கு. அப்போ ஃபார் அ சாலிட் ஸ்பியர் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் இஸ் 2/5. ஓகே. ஃபார் அ சாலிட் ஸ்பியர் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் இஸ் 2/5. ஓகே, வி நோ. ஸோ திஸ் இஸ் டேக்கன் ஃப்ரம் த டேபிள். ஸோ ஆல்ரெடி ஐ டோல்ட் இட் இஸ் லிஸ்டட். கே பை ரூட் ஆஃப் கே பை ஆர் வேல்யூ இஸ் லிஸ்டட். ஓகே. ஸோ கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் வேல்யூ இஸ் டேக்கன் ஃப்ரம் ஓகே டேப்லேஷன். ஓகே. ஸோ கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 2/5. இப்போ சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா? ஸோ கைனட்டிக் எனர்ஜி டிரான்ஸ்லேஷனல் இஸ் டு கைனட்டிக் எனர்ஜி ரொட்டேஷனல் ஈக்குவல் டு 1:2 கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக 2/5. இப்போ இதுக்கு எல்சியம் எடு. இப்போ 5:2 / 5. இந்த 5 வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அதை வந்து இந்த ப்ரொபோஷனல் சிம்பிளோட வந்து அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து கான்ஸ்டன்ட், 5ங்கிறது கான்ஸ்டன்ட் தான். நம்ம ப்ரொபோஷனல் சிம்பிளோட அந்த கான்ஸ்டன்ட் வந்து சேர்த்துடலாம். அதனால நமக்கு என்ன ஆன்சர் வரும்? 5:2 தான் ஆன்சர். ஆஃப்டர் டேக்கிங் எல்சிஎம் டினாமினேட்டர் வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ எல்சிஎம் எடுத்துட்டு 5:2 / 5. அந்த டிவைடட் பை 5, டினாமினேட்டரில் உள்ள 5 வந்து ப்ரொபோஷனலோட நம்ம கான்ஸ்டன்ட்டோட சேர்த்துடலாம். அதனால நம்ம 5:2 ஆன்சர் எழுதிக்கலாம். ஓகே. ஸோ அந்த 5 வந்து நம்ம எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. டினாமினேட்டரில் உள்ள 5 எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம கான்ஸ்டன்ட்டோட நம்ம சேர்த்துடலாம். எஸ் ஆர் ஆல் கிளியர்? ஓகே. ஸோ தட் இஸ் தி ஓகே. ஸோ கைனட்டிக் எனர்ஜி டிரான்ஸ்லேஷனல் கைனட்டிக் எனர்ஜி ரொட்டேஷனல் ரேஷியோ. ஆர் ஆல் கிளியர் திஸ் சம்? ஓகே. ஸோ வி நோ த ஃபார்முலா ஆல்ரெடி. கைனட்டிக் எனர்ஜி ஃபார்முலா, டிரான்ஸ்லேஷனல் ஃபார்முலா, ரொட்டேஷனல் ஃபார்முலா, ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணு. டிவைட் பண்ணிவிட்டு கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம 2/5 சப்ஸ்டிட் பண்ணுறோம். அவ்வளோதான். ஓகே. ஸோ தட் இஸ் தி ஆன்சர். ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டுட் திஸ் சம். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் இஸ் வி ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் ரோலிங் ஆன் இன்க்ளைன்டு பிளேன். ஸோ வென் அன் ஆப்ஜெக்ட் இஸ் ரோலிங் ஆன் இன்க்ளைன்டு பிளேன், ஸோ வாட் வில் ஹேப்பன்? ஸோ வாட் இஸ் த ஆக்சலரேஷன்? வாட் இஸ் த டைம் taken by the object to roll down? Okay, what is the acceleration with which the object is rolling? So in the expression la namba enna panna porom? Derive panna porom. Okay, ipa paaru. So we are assuming an object. This is a round object. Okay, in the object udaya radius vandu r nu eduthukrom. Okay, so in the object udaya mass vandu namba m nu eduthukrom. So this is rolling down. Okay, on an inclined plane. So let us assume an object, so which is rolling down on an inclined plane.
ஓகே. ஸோ இந்த ஆப்ஜெக்ட் வந்து ரோல் டவுன் ஆகும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக இதோட வெயிட் இருக்கும் அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு, இதுதான் சென்டர் ஆஃப் மாஸ். ஓகே, இந்த ஆப்ஜெக்டுடைய வெயிட் என்னாகும், டவுன்வர்ட் டைரக்ஷனில் ஆக்ட் ஆகும், தட் இஸ் எம்ஜி ஆக்டிங் இன் தி டவுன்வர்ட் டைரக்ஷன் இல்லை. ஸோ இந்த இது வந்து டவுன்வர்ட் டைரக்ஷன், இந்த ஆங்கிள் தீட்டா அப்படின்னு நம்ம ஏற்கனவே ப்ரூவ் பண்ணியிருக்கோம், இன்க்ளைன்டு பிளேன் நடத்தும் போதே நம்ம வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம் இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் ஈக்குவல். ஓகே, எஸ் நவ். ஸோ இப்போ எம்ஜியை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டாக ரிசால்வ் பண்ணிக்கிறேன், ஒன்று வந்து எம்ஜி காஸ் தீட்டா, இன்னொன்று வந்து எம்ஜி சைன் தீட்டா. ஓகே, ஆல்ரெடி வி நோ தட் த எம்ஜி சைன் தீட்டா ஒன்லி, த காம்பனன்ட் எம்ஜி சைன் தீட்டா ஒன்லி வில் ஹெல்ப் இன் மூவிங் தி ஆப்ஜெக்ட். இந்த ஆப்ஜெக்டை வந்து இன்க்ளைன்டு பிளேனில் ரோல் ஆகிறதுக்கு காரணம் எது அப்படின்னா எம்ஜி சைன் தீட்டா தான் அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ எம்ஜி சைன் தீட்டா இஸ் அ காம்பனன்ட் விச் ஹெல்ப்ஸ் இன் மேக்கிங் த ஆப்ஜெக்ட் ரோல் டவுன் ஆன் அன் இன்க்ளைன்டு பிளேன். ஸோ இது ஆப்ஜெக்ட் வந்து இன்க்ளைன்டு பிளேனில் மூவ் ஆகிறதுக்கு காரணம் என்னது, எம்ஜி சைன் தீட்டா காம்பனன்ட் தான், எம்ஜி காஸ் தீட்டா காம்பனன்ட் இல்லை. ஓகே, ஸோ த வெயிட் எம்ஜி இஸ் ஆக்டிங் இன் தி டவுன்வர்ட் டைரக்ஷன். இந்த எம்ஜியை நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா ரெண்டாக ரிசால்வ் பண்ணிக்கிறோம். ஒன்னு ஒரு காம்பனன்ட் என்ன அப்படின்னா எம்ஜி காஸ் தீட்டா, ஓகே, இன்னொரு காம்பனன்ட் என்ன அப்படின்னா எம்ஜி சைன் தீட்டா. ஸோ நம்ம ரெண்டு காம்பனண்டாக பிரிச்சாச்சு. இந்த ரெண்டு காம்பனண்ட்டில் நமக்கு எம்ஜி சைன் தீட்டா காம்பனண்ட் தான் என்ன பண்ணணும்னா ரோலிங்க்கு சப்போர்ட் பண்ணும். இன்க்ளைன்டு பிளேனில் அந்த ஆப்ஜெக்ட் ரோல் ஆகணும் அப்படின்னா எது நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா எம்ஜி சைன் தீட்டா டேர்ம் தான் சப்போர்ட் பண்ணும். எம்ஜி காஸ் தீட்டா டேர்ம் என்ன ஆகிடும்னா நார்மலால் கேன்சல் ஆகிடும், நார்மலும் எம்ஜி காஸ் தீட்டாவும் கேன்சல் ஆகிடும். ஸோ எம்ஜி சைன் தீட்டா டேர்ம் மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நியூட்டன்ஸ் செகண்ட் லா வச்சு நமக்கு ஓகே ஃப்ரீ பாடி டயக்ராம் போட்டு ஈக்குவேஷன் எழுதணும். ஸோ எப்படி ஃப்ரீ பாடி டயக்ராம் போடுறது? ஸோ ட்ரா ஃப்ரீ பாடி டயக்ராம். ஸோ திஸ் இஸ் த பாயிண்ட் ஆப்ஜெக்ட். ஓகே, ஸோ நம்ம பாயிண்ட் ஆப்ஜெக்ட் எடுத்துருந்தாச்சு, இதை நான் பாயிண்ட்டாக ரெப்ரசன்ட் பண்ணிட்டேன். ஓகே, இந்த ஆப்ஜெக்டை பாயிண்ட் ஆப்ஜெக்டாக ரெப்ரசன்ட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே கீழே என்ன ஆக்ட் ஆகுது, கீழே வந்து எம்ஜி வெர்டிகலி டவுன்வர்ட். ஓகே, இங்கே என்ன ஆகுது, ஓகே, ஸோ வெர்டிகலி டவுன்வர்ட் திஸ் இஸ் ரிசால்வ்ட் இன் டு டூ காம்பனன்ட். ஒன் இஸ் எம்ஜி காஸ் தீட்டா, திஸ் இஸ் எம்ஜி காஸ் தீட்டா. ஓகே, ஸோ இது என்ன ஆகுது, நார்மல் இங்கே ஆக்ட் ஆகுது, இந்த நார்மலும் இதுவும் ஈக்குவல் இன் மேக்னிடியூட், ஆப்போசிட் இன் டைரக்ஷன், அதனால் கேன்சல் ஆகிடும். ஓகே, நமக்கு இந்த இங்கே என்ன ஆகுது, எம்ஜி சைன் தீட்டா டேர்ம் இங்கே ஆக்ட் ஆகுது. ஸோ திஸ் இஸ் அலாங் இன்க்ளைன்ட் பிளேன், இது வந்து எம்ஜி சைன் தீட்டா. ஓகே, இந்த டைரக்ஷனில் என்ன ஆக்ட் ஆகுதுன்னா நமக்கு இம்மீடியட்டாக ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். ஓகே, ஸோ இங்கே ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ், இங்கே வந்து எம்ஜி சைன் தீட்டா ஆக்ட் ஆகும். எஸ் கிளியர். ஓகே, ஸோ இதான் இது ஃப்ரீ பாடி டயக்ராம். இப்போ ஃப்ரீ பாடி டயக்ராம் படி பார்த்தீங்கன்னா எம்ஜி ஆக்டிங் வெர்டிக்கலி டவுன்வர்ட் அண்ட் நார்மல். ஓகே, ஸோ எம்ஜி காஸ் தீட்டா வந்து இந்த டைரக்ஷன், எம்ஜி காஸ் தீட்டாவும் நார்மலும் ஈக்குவல் இன் மேக்னிடியூட், ஆப்போசிட் இன் டைரக்ஷன், அதனால அது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். நமக்கு எம்ஜி காஸ் தீட்டாவும் நார்மலும் கேன்சல் ஆகிடும். எம்ஜி சைன் தீட்டா டேர்ம் தான் அந்த ஆப்ஜெக்ட் வந்து இன்க்ளைன்டு பிளேனில் ரோல் ஆகிறதுக்கு தேவையான, ஓகே, ஸோ தேவையானது அது வந்து ப்ரொவைட் பண்ணும். ஓகே, ஸோ அப்போ எம்ஜி சைன் தீட்டா டேர்ம் இஸ் ஹெல்பிங் டு ரோல். ஓகே, இப்போ இங்கே வந்து ஃபோர்ஸ் இந்த டைரக்ஷனில் ஆக்ட் ஆகுது, அது வந்து ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ். சரியா, ஸோ ஒரு ஆப்ஜெக்ட் ரோல் ஆகுது, அப்போ என்னென்ன ஃபோர்ஸஸ் வந்து ஆக்ட் ஆகுதுங்கிறது நமக்கு தெரியுது. ஓகே, ஸோ வெரி சிம்பிள், ஆல்ரெடி யூ நோ திஸ், நோ திஸ். ஓகே, நவ் ஸோ த சேம் திங் இஸ் கிவன் ஹியர், பார், தேர் ஆர் டூ ஃபோர்ஸஸ் ஆக்டிங் ஆன் தி ஆப்ஜெக்ட். ஓகே, அலாங் தி இன்க்ளைன்டு பிளேன், ஒன் இஸ் தி காம்பனண்ட் ஆஃப் தி கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எம்ஜி சைன் தீட்டா. அப்போ இன்க்ளைன்டு பிளேனுக்கு அலாங்காக நமக்கு ரெண்டே ரெண்டு ஃபோர்ஸ் தான் இருக்குது. இன்க்ளைன்டு பிளேனுக்கு அலாங்காக, அதாவது இன்க்ளைன்டு பிளேனோட டைரக்ஷன்லையே நமக்கு இன்க்ளைன்டு பிளேனுக்கு அலாங்காக நமக்கு ரெண்டே ரெண்டு ஃபோர்ஸ் தான் இருக்குது. ஒன்று எம்ஜி சைன் தீட்டா, இன்னொன்று என்ன அப்படின்னா நமக்கு ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ். ஓகே, ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ் எஃப், இந்த ரெண்டு தான் ஆக்ட் ஆகுது. இந்த காம்பனண்ட் எம்ஜி காஸ் தீட்டாவும் நார்மலும் என்ன ஆகும்னா கேன்சல் ஆகிடும். ஓகே, கேன்சல்டு பை த நார்மல். ஸோ எம்ஜி காஸ் தீட்டா இஸ் கேன்சல்டு பை த நார்மல். ஓகே, எம்ஜி சைன் தீட்டாவும் ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ் மட்டும்தான் நமக்கு இருக்குது இப்போ. ஓகே, இப்போ இந்த இதுக்கு நம்ம ஈக்குவேஷன் எழுதணும். ஓகே, ஸோ ரோலிங் வந்து ஃபைனலாக எந்த டைரக்ஷனில் இருக்கோ அந்த ஃபோர்ஸ் தான் நமக்கு பெரிய ஃபோர்ஸ்னு அர்த்தம். ஓகே, ஸோ ஃபைனலாக அந்த ஆப்ஜெக்ட் எந்த டைரக்ஷனில் மூவ் ஆகுதோ, ஓகே, அந்த டைரக்ஷனில் தான் நமக்கு என்னது ஃபோர்ஸ் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ எம்ஜி சைன் தீட்டா தான் என்னது நமக்கு கிரேட்டர் ஃபோர்ஸ். ஓகே, ஸோ அப்போ எம்ஜி சைன் தீட்டா இஸ் ஆக்டிங் இன் திஸ் டைரக்ஷன், ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ் வந்து இந்த டைரக்ஷனில் ஆக்ட் ஆகுது. அப்போ நமக்கு நெட் ஃபோர்ஸ் கால்குலேட் பண்ணு, நெட் ஃபோர்ஸ் என்னென்னா எம்ஜி சைன் தீட்டா மைனஸ் எஃப்.
ஓகே அப்ப mg sin theta minus f ங்கறத தான் நமக்கு வந்து நெட் ஃபோர்ஸ் அப்ப நெட் ஃபோர்ஸ் வந்து நம்ம கால்குலேட் பண்ணப் போறோம் ஓகே சோ பாரு இப்ப நவ see ஓகே சோ mg sin theta is okay acting in the downward direction frictional force opposite direction so mg sin theta minus f so net force undu nama calculate panitom according to newton second law nama enna pannuvom inda net force vandu mass into acceleration ku equal nu poduvom left hand side la net force eduthukom right hand side la nama enna eduthukona mass into acceleration eduthukom yes idana usual practice okay free body diagram draw pannuvom and the free body diagram la irundhu left side net force eduthukom right side வந்து நம்ம mass into acceleration represent பண்ணுவோம் okay net force நமக்கு வந்து mg sin theta minus f right side வந்து mass into acceleration that is m into a சரியா okay so நான் இந்த equation வந்து நான் வச்சிட்டேன் அப்படியே இப்போ நான் torque calculate பண்ணப் போறேன் torque வந்து நமக்கு ஏற்கனவே torque tau equal to I alpha அப்படிங்கிறது நமக்கு ஃபார்முலா தெரியும் ஏற்கனவே so torque tau equal to I alpha அப்படிங்கிறது நமக்கு தெரியும் சரியா இப்போ இந்த ஈக்குவேஷன்ல நான் டார்க் கண்டுபிடிக்க போறேன் டார்க் கண்டுபிடிச்சு இங்க சப்ஸ்டிட் பண்ணனும் இப்போ டார்க் எப்படி கண்டுபிடிக்கிறது இப்போ அங்க என்னென்ன ஃபோர்சஸ் ஆக்ட் ஆகுதுன்னு முதல்ல திருப்பி டயகிராம்ல பார்க்கணும் ஓகே சோ இங்க என்னென்ன ஃபோர்சஸ் ஆக்ட் ஆகுதுன்னு பார்க்கணும் 1 நார்மல் ஃபோர்ஸும் mg sin θ mg cos θ நமக்கு கேன்சல் ஆயிடுது அதனால அந்த ஃபோர்ஸ பத்தி நமக்கு கவலை இல்ல சரியா இப்போ நமக்கு என்னென்ன ஃபோர்ஸ் நார்மல் ஃபோர்ஸும் mg cos θ நமக்கு கேன்சல் ஆயிடுது சோ நமக்கு என்ன ஃபோர்ஸ் இருக்குனா mg sin θ ஃபோர்ஸும் ஃபிரிக்ஷனல் ஃபோர்ஸும் இருக்கு இப்போ இந்த ரெண்டுத்னாலயும் நம்ம டார்க் கண்டுபிடிக்கணும் ஆக்சுவலா ஓகே ரெண்டு ஃபோர்ஸ் தான் நமக்கு இப்ப இருக்கு இந்த ரெண்டு ஃபோர்ஸ்னால என்ன டார்க் அப்படி நம்ம பார்க்கணும் சரியா இப்போ இந்த mg sin θனால டார்க் இருக்குமா இருக்காதா அப்படி நம்ம முதல்ல பார்க்கணும் இந்த ஃபோர்ஸ் mg sin θனால டார்க் இருக்காது ஏன்னா அந்த ஃபோர்ஸ் வந்து எது வழியா பாஸ் ஆகுது அப்படினா இந்த சென்டர் ஆஃப் மாஸ் வழியா பாஸ் ஆகுது இந்த பாயிண்ட் வழியா இந்த ஃபோர்ஸ் பாஸ் ஆறதுனால நமக்கு mg sin theta ஃபோர்ஸ்னால நமக்கு டார்க் இருக்காது நம்ம ஏற்கனவே எதுனதுனால டார்க் இருக்கும் இருக்காதுங்கறத நாம படிச்சிருக்கோம் ஓகே சோ இந்த எப்ப வந்து அந்த ஃபோர்ஸ் வந்து அந்த பாயிண்ட்ட கட் பண்ணதோ அத அபௌட் தட் பாயிண்ட் வந்து நமக்கு டார்க் இருக்காது சோ இந்த mg sin theta ஃபோர்ஸ்னால ஓகே சோ டார்க் அபௌட் தி சென்டர் ஆஃப் மாஸ் will not be there ஓகே இந்த சென்டர் ஆஃப் மாஸ் பாயிண்ட பொறுத்து இந்த ஃபோர்ஸ்னால டார்க் இருக்காது ஏன்னா இந்த ஃபோர்ஸ் சென்டர் ஆஃப் மாஸ் வழியா பாஸ் ஆகுது நமக்கு அந்த ஃபோர்ஸ் வந்து சென்டர் ஆஃப் மாஸ் வழியா பாஸ் ஆனா நமக்கு அந்த பாயிண்ட பொறுத்து நமக்கு டார்க் இருக்காது அப்ப mg sin θனால நமக்கு டார்க் கிடையாது டார்க் என்னது நமக்கு ஜீரோ ஓகே சோ mg sin θங்கற ஃபோர்ஸ் प्रोड्यूस பண்ற டார்க் ஜீரோ ஏன்னா mg sin θ சென்டர் ஆஃப் மாஸ் வழியா பாஸ் ஆகுது அதனால நமக்கு அதனால டார்க் கிடையாது ஓகே அப்ப இன்னும் மிச்சம் இருக்கிற ஃபோர்ஸ் என்னது நமக்கு ஒரே ஒரு ஃபோர்ஸ் தான் மிச்சம் இருக்கு அது f இந்த ஃபிரிக்ஷனல் ஃபோர்ஸ் f தான் மிச்சம் இருக்கு இந்த ஃபோர்ஸ் மட்டும் தான் இருக்கு நமக்கு டார்க்ங்கறது என்னது டார்க் ஈக்குவல் டு ஃபோர்ஸ் இன்டு பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ் இதுதான் நமக்கு ஃபார்முலா டார்க்கோட ஃபார்முலா என்னது டார்க் டவ் ஈக்குவல் டு ஃபோர்ஸ் இன்டு பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ் சோ ஃபோர்ஸ் வந்து ஃபிரிக்ஷனல் ஃபோர்ஸ் நமக்கு f ஓகே இங்க வந்து ஸ்மால் f ஃபிரிக்ஷனல் ஃபோர்ஸ் ஓகே பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ்ங்கிறது என்னது இந்த ரே இதுக்கு வந்து பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ்ங்கிறது ரேடியஸ் தான் ஓகே சோ இந்த லைனும் தான் நமக்கு பெர்பெண்டிகுலர் அப்ப இந்த ஃபோர்ஸ்க்கு பெர்பெண்டிகுலர் லைன்ங்கிறது நமக்கு ரேடியஸ் ஓகே r அப்ப டார்க் டவ்ங்கிறது என்னது டார்க் டவ் இஸ் ஈக்குவல் டு f இன்டு r இப்போ நமக்கு ரெண்டே ரெண்டு ஃபோர்ஸ் தான் இருக்கு ஒன்னு mg sin theta அந்த mg sin theta ஃபோர்ஸ்னால நமக்கு டார்க் கிடையாது ஏன் அந்த ஃபோர்ஸ்னால டார்க் கிடையாது அப்படிን பார்த்தா அந்த ஃபோர்ஸ் வந்து சென்டர் ஆஃப் மாஸ் பாயிண்ட் வழியா பாஸ் ஆறதுனால அந்த ஃபோர்ஸ்னால நமக்கு டார்க் கிடையாது அப்ப இன்னொரு ஃபோர்ஸ் என்னன்னா ஃபிரிக்ஷனல் ஃபோர்ஸ் அந்த ஃபோர்ஸ்க்கு எந்த லைன் பெர்பெண்டிகுலரா இருக்குன்னு பார்க்கணும் ஓகே இந்த ஃபிரிக்ஷனல் ஃபோர்ஸ்க்கு பெர்பெண்டிகுலரா இருக்க லைன் வந்து r அப்ப f உம் r உம் தான் நமக்கு பெர்பெண்டிகுலர் டு ஈச் अदर ஓகே அப்ப நம்ம ஃபோர்ஸ் இன்டு பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ்ங்கறது தான் டார்க் அப்படிங்கறது தெரியும் சரியா அப்ப டார்க் டவ் ஈக்குவல் டு எந்த ஃபோர்ஸ் நமக்கு ஃபிரிக்ஷனல் ஃபோர்ஸ் f இன்டு பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ் அப்ப பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ் என்னது f க்கு பெர்பெண்டிகுலரா இருக்கிற லைன் வந்து நமக்கு ரேடியஸ் அப்ப f இன்டு r அப்ப டார்க் டவ் இஸ் ஈக்குவல் டு f இன்டு r புரிந்தா இப்போ டார்க் கால்குலேட் பண்ணிட்டோமா நமக்கு டார்க் இன்னொரு ஃபார்முலா என்ன தெரியும் நமக்கு I ஆல்பா அப்படிங்கிறது நமக்கு தெரியும் டார்க் டவ் இஸ் ஈக்குவல் டு I ஆல்பா டார்க் டவ் இஸ் ஈக்குவல் டு F r னு கால்குலேட் பண்ணி வச்சிருக்கோம் டார்க் டவ் இஸ் ஈக்குவல் டு I ஆல்பாங்கிறது தெரியும் இப்போ நம்ம ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணிக்க போறோம்
சரியா? சோ f r i alpha இது ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணி இதுல இருந்து நம்ம f கண்டுபிடிக்க போறோம். எஸ் புரிஞ்சதா? இப்ப பண்ணலாமா? சோ டார்க் டவு இஸ் ஈக்குவல் டு சோ ஓகே டார்க் டவு இஸ் ஈக்குவல் டு i alpha டார்க் டவு இஸ் ஈக்குவல் டு f r அல்லது r f இப்போதான் கால்குலேட் பண்ணி வச்சிருக்கோம். சோ டார்க் டவு என்னது rf னு இப்போதான் கால்குலேட் பண்ணி வச்சோம். சோ டார்க் டவு இஸ் ஈக்குவல் டு i alpha இது ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணா என்ன கிடைக்கும் நமக்கு? டார்க் டவு ஈக்குவல் டு i alpha இது ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணிக்கலாமா? அப்ப rf is equal to i alpha. ஓகே நவ இதுல வந்து i ஐயும் alpha ஐயும் சப்ஸ்டிட் பண்ணனும். i ஓட வேல்யூ என்னது? iங்கிறது மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. ஓகே வாட் இஸ் i? i இஸ் தி மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா ஃபார்முலா வந்து mk ஸ்கொயர்ங்கிறது நமக்கு தெரியும். சோ i க்கு பதிலா mk ஸ்கொயர் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஓகே ஆக்சலரேஷனுக்கு பதிலா acceleration the linear acceleration equal to radius into angular acceleration அப்படிங்கற ஃபார்முலா நமக்கு தெரியும். linear acceleration equal to radius into angular acceleration இங்கே நம்ம r வந்து capital r னு யூஸ் பண்றதுனால capital r எடுத்துக்கிறோம். ஓகே லீனியர் ஆக்சலரேஷன் ஈக்குவல் டு ரேடியஸ் இன்டூ ஆங்குலர் ஆக்சலரேஷன். ஓகே இதில் இருந்து நான் ஆல்ஃபா கண்டுபிடிச்சிக்கிறேன். ஆல்ஃபா ஈக்குவல் டு ஏ பை ஆர். சரியா? இந்த ஈக்குவேஷன்லேருந்து நான் ஆல்ஃபா கண்டுபிடிச்சிக்கிறேன். ஆல்ஃபா ஈக்குவல் டு ஏ பை ஆர் நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த ஈக்குவேஷனில் ஐக்கு பதிலாக நம்ம என்ன சப்ஸ்டிட் பண்ண போகிறோம்னா எம்கே ஸ்கொயர் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். ஆல்ஃபாக்கு பதிலாக என்ன சப்ஸ்டிட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஏ பை ஆர் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். ஓகே இந்த ஈக்குவேஷனில் கொண்டு வந்து ஐக்கு பதிலாக எம்கே ஸ்கொயரும் ஆல்ஃபாக்கு பதிலாக ஏ பை ஆரும் நம்ம சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா? ஸோ அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? ஸோ நான் ஐ எம் சப்ஸ்டியூட்டிங் த வேல்யூஸ். ஸோ இப்போ ஆர் எஃப் இஸ் ஈக்குவல் டு ஓகே ஐக்கு பதிலாக நான் என்ன சப்ஸ்டிட் பண்ணுறேன்னா எம்கே ஸ்கொயர். ஆல்ஃபாக்கு பதிலாக என்ன சப்ஸ்டிட் பண்ணுறேன்னா ஏ பை ஆர் சப்ஸ்டிட் பண்ணுறேன். சரியா? ஓகே ஸோ இதில் இருந்து நான் எஃப் கண்டுபிடிக்கிறேன். ஸோ எஃப் கண்டுபிடிச்சா இந்த ஆரை நீ டினாமினேட்டில் கொண்டு வந்துட்டீங்கன்னா எம்கே ஸ்கொயர் இன்டூ ஏ பை ஏற்கனவே நமக்கு ஒரு ஆர் இருக்குது இங்கேருந்து ஒரு ஆர் வரும் அதனால நமக்கு ஆர் ஸ்கொயர் கிடைக்கும். ஸோ இந்த ஆர் டினாமினேட்டரில் வந்தால் ஆர் ஸ்கொயர். ஸோ எஃப் இஸ் ஈக்குவல் டு எம்கே ஸ்கொயர் இன்டூ ஏ பை ஆர் ஸ்கொயர். ஸோ எஃபோட வேல்யூ நம்ம இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே ஸோ வாட் இஸ் எஃப்? எஃப் இஸ் ஈக்குவல் டு எம்கே ஸ்கொயர் இன்டூ ஏ பை ஆர் ஸ்கொயர். எஸ் கிளியர்? ஸோ இப்போ நம்ம இந்த வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வேல்யூவை கொண்டு வந்து நம்ம எங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதை கொண்டு போய் இந்த ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனில் எம்ஜி இந்த நெட் ஃபோர்ஸ் இஸ் ஈக்குவல் டு மாஸ் இன்டூ ஆக்சலரேஷன் இருக்கா? எம்ஜி சைன் தீட்டா மைனஸ் எஃப் ஈக்குவல் டு எம்ஏ அப்படிங்கிற ஈக்குவேஷன் இருக்குது. அந்த ஈக்குவேஷனில் கொண்டே நம்ம இதை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம் எஃப்க்கு பதிலாக. எஸ் நவ் ஸோ we are taking this equation. What equation we are taking? mg sin theta minus ma into k square by r square is equal to ma. So what is this equation actually? mg sin theta minus f equal to ma. In the equation la nama enna panitom appadina ipa kandupidicha f oda value ku nadu substitute panirukom f ku badhila substitute panirukom. So enna kadachirukku namakku? mg sin theta minus ma into k square by r square equal to ma. ஓகே நான் இந்த டேர்மை நான் இப்போ இந்த சைடு ரைட் சைடு கொண்டு போகிறேன். அப்போ என்ன ஆகும்? எம்ஜி சைன் தீட்டா ஈக்குவல் டு எம்ஏ ப்ளஸ் எம்ஏ இன்ட்டு கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர். எஸ் கிளியர் நவ்? ஸோ இதில் நான் என்ன காமனாக எடுக்கிறேன்னா ஓகே ஏயை வந்து நான் காமனாக எடுத்துக்கிறேன். எம்மு எல்லா டேர்மில் இருக்கிறதுனால எம்மை நம்ம கட் பண்ணிடலாம். இந்த ரெண்டு டேர்ம்லையும் ஏயை நீ காமனாக எடுத்தினா இங்கே வந்து ஒன்று மிச்சம் இருக்குது. ஸோ ஒன் ப்ளஸ் இங்கே கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் மிச்சம் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஆக்சலரேஷன் தேவை. அப்போ ஏ இஸ் ஈக்குவல் டு ஜி சைன் தீட்டா பை ஆக்சலரேஷன் ஏ ஈக்குவல் டு ஜி சைன் தீட்டா பை ஒன் ப்ளஸ் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர். ஸோ வி ஹவ் கேல்குலேட்டட் தி ஆக்சலரேஷன். ஆக்சலரேஷன் ஏ இஸ் ஈக்குவல் டு ஜி சைன் தீட்டா பை ஒன் ப்ளஸ் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர். ஸோ திஸ் இஸ் தி எக்ஸ்பிரஷன் ஃபார் ஆக்சலரேஷன் ஆஃப் அ பாடி வென் இட் இஸ் ரோலிங் ஆன் அன் இன்க்ளைன்டு பிளேன். ஓகே ஸோ இன்க்ளைன்டு பிளேனில் ரோல் ஆகும்போது என்ன ஆக்சலரேஷன் நமக்கு கிடைக்கும்? இந்த ஆக்சலரேஷன் நமக்கு கிடைக்கும். எஸ் கிளியர்? ஓகே ஸோ ரொம்ப வெரி சிம்பிள் கான்செப்ட் திஸ் இஸ் நவ். ஸோ நவ் வி ஆர் கோயிங் டு கேல்குலேட் தி ஓகே ஸோ வெலாசிட்டி கேல்குலேட் பண்ண போகிறோம் அண்ட் தென் வி ஆர் கோயிங் டு கேல்குலேட் டைம். வெலாசிட்டியும் கால்குலேட் பண்ணணும் டைமும் கால்குலேட் பண்ணணும். இப்போ வெலாசிட்டி கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ வெலாசிட்டி எப்படி கால்குலேட் பண்ணுறது? அதுக்கு நம்ம என்ன ஃபார்முலா எடுத்துக்கிறோம்னா வி ஸ்கொயர் ஈக்குவல் டு யூ ஸ்கொயர் ப்ளஸ் டூ ஏஎஸ் ஃபார்முலா எடுத்துக்கிறோம்.
So what is velocity? Velocity is equal to v square equal to u square plus 2as. So third equation of motion eduthukrom. Idhula vandu initial velocity u nu vandu u is equal to 0 nu substitute panna porom. A ki badala inda g sin theta by 1 plus k square by r square substitute panna porom. Okay, s vandu anda triangle la irundhu kandupidikka porom, inclined plane la irundhu kandupidikka porom. So v square equal to u square plus 2as formula eduthukrom namba. Enna kandupidikkaradhukku? Final velocity v kandupidikka porom. Expression for final velocity kandupidikka porom. Adukku enna formula eduthukanum? V square equal to u square plus 2as formula eduthukanum. Idhula enna enna substitution make pananum? U ku badhila 0 substitute panidu. ஓகே அடுத்து a க்கு பதிலா என்ன சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் g sin theta by 1 k2 r2 இது சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் அடுத்து s க்கு பதிலா சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் என்ன சப்ஸ்டிட் பண்ணப் போறோம்னா s க்கு பதிலா நம்ம கண்டுபிடிக்கணும் ஓகே அந்த இன்க்ளைன்ட் பிளேன் ட்ரையாங்கிள் இருந்து நம்ம கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிச்சு இது வேல்யூவை கொண்டு வந்து இங்க சப்ஸ்டிட் பண்ணா நமக்கு என்ன கிடைச்சிரும் v வேல்யூ கிடைச்சிரும் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா இப்ப பார் சோ அந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாமா ஓகே சோ இந்த டயகிராம் பார் இந்த டயகிராம்ல நமக்கு வந்து இந்த டிஸ்டன்ஸ் தான் அது s இன்க்ளைன்ட் பிளேனோட ஓகே லெங்த நம்ம வந்து s னு எடுத்துக்கறோம் ஓகே இந்த ஹைட்ட வந்து நான் h னு எடுத்துக்கறேன் இந்த ஆங்கிள் வந்து தீட்டா அப்படிங்கறது நமக்கு தெரியும் ஓகே சோ இந்த ஹைட் வந்து h இந்த டிஸ்டன்ஸ் வந்து s ஓகே இது வந்து தீட்டா ஓகே சோ இந்த இதல நான் sin தீட்டா எடுக்கறேன் சோ இந்த ட்ரையாங்கிள் சோ நான் இந்த ட்ரையாங்கிள் abc னு எடுத்துக்கலாமா a b c இன் ட்ரையாங்கிள் abc okay in triangle abc okay so what is sin theta equal to opposite by hypotenuse okay sin theta equal to opposite by hypotenuse this is equal to opposite side enadhu namakku h okay by hypotenuse enadhu s so sin theta is equal to okay h by s நமக்கு இதிலிருந்து என்ன தேவைனா s வந்து நமக்கு தேவை அப்ப வாட் இஸ் s from this so s is equal to h by sin theta ஓகே அப்ப s க்கு பதிலா என்ன சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் h by sin theta இத எங்க கொண்டு வந்து so s is equal to h by sin theta clear so அப்ப நம்ம இந்த ட்ரையாங்கிள்ல இருந்து என்ன கண்டுபிடிச்சிட்டோம் ஓகே so நம்ம s கண்டுபிடிச்சிட்டோம் அப்ப v square equal to u square plus 2as அந்த ஃபார்முலால v square equal to u square plus 2as இந்த ஃபார்முலால s க்கு பதிலா நம்ம என்ன சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் h by sin theta னு சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் ஓகே என்னன்னா இப்ப சப்ஸ்டிஷன் மேக் பண்ணனும் u க்கு பதிலா 0 போடணும் a க்கு பதிலா நம்ம கண்டுபிடிச்சு வச்ச g sin theta by 1 k2 r2 சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் அடுத்து s க்கு பதிலா h by sin theta சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் சப்ஸ்டிட் பண்ணிட்டா நமக்கு என்ன கிடைச்சிரும்னா ஃபைனல் வெலாசிட்டி v ஓட ஃபார்முலா கிடைச்சிரும் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா ஓகே வெரி சிம்பிள் பார் ஓகே இப்போ நவ so we are going to calculate the okay so final velocity v okay so v square equal to u square plus 2as so in the for this object okay when it is initially the object will be at rest okay roll down aagum bodhu adhu velocity vandu aarambikkum initially the inclined plane la vekkum bodhu enna aagum object rest la irukkradunala u ku badhila namba 0 nu substitute panna porom ஓகே s க்கு பதிலா h by sin theta னு சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் a க்கு பதிலா ஓகே g sin theta by 1 k2 r2 னு சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் எஸ் சப்ஸ்டிட் பண்ணியாச்சு பாரு இப்ப v square equal to u square u வந்து 0 ஆயிடுது நமக்கு 2as மட்டும் தான் நமக்கு இருக்கும் அப்ப 2 into ஓகே சோ இந்த இடத்துல u டம் வந்து கட் ஆயிடும் 0 ஆயிடும் அப்ப v square equal to நமக்கு 2as மட்டும் தான் மிச்சம் இருக்கும் சரியா அப்ப 2 a க்கு பதிலா g sin theta by 1 k2 r2 s க்கு பதிலா h by sin theta சப்ஸ்டிட் பண்ணியாச்சா அப்ப நமக்கு என்ன கிடைக்கும் இங்க sin theta வும் நமக்கு கேன்சல் ஆயிடும் ஓகே சோ நமக்கு என்ன இருக்குங்க எதை கேன்சல் ஆகும் பாரு சோ இந்த sin theta வும் கேன்சல் ஆயிடும் அப்ப மிச்சம் என்ன இருக்கு நியூமரேட்டர்ல 2gh இருக்கு டினாமினேட்டர்ல 1 k2 r2 இருக்கு அப்ப 2gh by 1 k2 r2 ஓகே இது வந்து v2 நமக்கு தேவை என்னது v அப்ப ஸ்கொயர் ரூட் எடுத்துறலாமா அப்ப ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2gh by 1 k2 r2 இதானது நமக்கு ஓகே ஃபைனல் வெலாசிட்டி ஸோ ஃபைனல் வெலாசிட்டி நமக்கு கிடைச்சாச்சு ஆக்சலரேஷன் நமக்கு கிடைச்சாச்சு இப்போ நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்னா டைம் டேக்கன் பை த ஆப்ஜெக்ட் வந்து கண்டுபிடிக்கணும் டு ரோல் டவுன் ஓகே கீழே வரதுக்கு என்ன டைம் ஓகே வி நோ தட் வெலாசிட்டி ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை டைம் இதில் இருந்து டைம் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை வெலாசிட்டி அப்படிங்கிற ஃபார்முலா நமக்கு தெரியும்
ஓகே ஸோ டைம் டேக்கன் டி இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை வெலாசிட்டி இந்த ஃபார்முலா வச்சு நம்ம வந்து என்ன கண்டுபிடிச்சிடலாம் டைம் டேக்கன் வந்து கண்டுபிடிச்சிடலாம் ஓகே நவ் எஸ் நவ் டைம் டேக்கன் இஸ் ஈக்குவல் டு ஓகே ஸோ சி ஸோ டைம் டேக்கன் டி இஸ் ஈக்குவல் டு வெலாசிட்டி பை ஆக்சலரேஷன் இங்கே வெலாசிட்டி என்னது ஓகே வெலாசிட்டி இஸ் 2GH பை 1 பிளஸ் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் ஆஃப் பை ஓகே 1 பிளஸ் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் பை ஜி சைன் தீட்டா இதுலேருந்து நமக்கு என்ன டைம் கிடைக்குதுன்னா சிம்பிளிஃபை பண்ணினா ரூட் ஆஃப் 2H இன்டு 1 பிளஸ் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் பை ஜி சைன் ஸ்கொயர் தீட்டா இதானது நமக்கு டைமோட எக்ஸ்பிரஷன் ஸோ டைம்ஸ் ஈக்குவல் டு வெலாசிட்டி பை ஆக்சலரேஷன் ஓகே வெலாசிட்டி இஸ் ஈக்குவல் டு ஆக்சலரேஷன் ஈக்குவல் டு ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் வெலாசிட்டி இந்த ஃபார்முலா எடுத்துக்கலாம் ஆக்சலரேஷன் ஈக்குவல் டு வெலாசிட்டி பை டைம் ஓகே ஸோ ஆக்சலரேஷன் ஈக்குவல் டு வெலாசிட்டி பை டைம் ஓகே இதில் இருந்து டைம் ஈக்குவல் டு வெலாசிட்டி பை ஆக்சலரேஷன் இந்த ஃபார்முலா எடுத்து சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் ஏன்னா நமக்கு தெரியும் வெலாசிட்டியும் தெரியும் ஆக்சலரேஷனும் தெரியும் ஸோ அப்போ வெலாசிட்டியோட ஃபார்முலா ஆக்சலரேஷனோட ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் ஓகே ஸோ வாட் இஸ் வெலாசிட்டி ஃபார்முலா வெலாசிட்டி ஃபார்முலா வீனோ ஆக்சலரேஷன் ஃபார்முலா வீனோ ஸோ சப்ஸ்டியூட்டிங் வெலாசிட்டி அண்ட் ஆக்சலரேஷன் வி ஆர் கெட்டிங் டைம் சரியா இப்போ டைம்க்கு என்ன ஃபார்முலா டைம் ஈக்குவல் டு வெலாசிட்டி பை ஆக்சலரேஷன் ஓகே ஸோ இப்போ எடுத்துக்கோ வெலாசிட்டி என்னது ரூட் ஆஃப் 2GH பை 1 பிளஸ் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் ஆக்சலரேஷன் என்னது ஜி சைன் தீட்டா பை 1 பிளஸ் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் ஸோ இந்த ரெண்டையும் நம்ம சப்ஸ்டிட் பண்ணி ஓகே ஸோ வெலாசிட்டி ஆக்சலரேஷனுக்கு பதிலாக இது ஓகே வெலாசிட்டிக்கு பதிலாக இது இது ரெண்டையும் நம்ம சப்ஸ்டிட் பண்ணி என்ன கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா டைம் வந்து கால்குலேட் பண்ணுறோம் ஓகே இப்போ டைம் கால்குலேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது பாரு ஸோ டைம் டி இஸ் ஈக்குவல் டு ஓகே ஸோ வி ஆர் கெட்டிங் திஸ் ஆன்சர் 2H இன்டு ரூட் ஆஃப் 1 பிளஸ் கே ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் இன்டூ ஜி பை ஜி சைன் ஸ்கொயர் தீட்டா ஸோ திஸ் இஸ் தி எக்ஸ்பிரஷன் ஃபார் டைம் டேக்கன் பை தி ஆப்ஜெக்ட் டு ரோல் டவுன் ஸோ கீழே வந்து ரோல் ஆகி விடுறதுக்கு தேவையான டைம் இது ஓகே நவ் எஸ் டிட் யூ அண்டர்ஸ்டாண்ட் hope you all understood this question so very important question often repeated question this is okay so you must learn this very simple question okay yes now so we have got one problem 5.23 see four round objects namely ring disc so four round objects namely ring disc hollow sphere and solid sphere with the same radius ellathukume radius vandu 1 same radius ஓகே சேம் ரேடியஸ் எல்லாத்துக்குமே ரேடியஸ் வந்து ஈக்குவல் தட் இஸ் ஆர் ஓகே ஸோ ஸ்டார்ட் டு ரோல் டவுன் ஆன் அன் இன்க்ளைன்டு பிளேன் இப்போ இன்க்ளைன்டு பிளேன் இப்படி இருக்குது ஓகே ஸோ திஸ் இஸ் அன் இன்க்ளைன்டு பிளேன் ஸோ இந்த இன்க்ளைன்டு பிளேனில் இருந்து என்ன ஆகுதுன்னா எல்லா ஆப்ஜெக்டும் ரோல் ஆகுது எதது ஓகே ரிங்கு ரோல் ஆகுது ஓகே அடுத்து டிஸ்க்கு ரோல் ஆகுது இது வந்து டிஸ்க் இது வந்து ரிங்கு இது வந்து டிஸ்க்கு இது வந்து சாலிட் ஸ்பியர் அண்ட் ஹாலோ ஸ்பியர் ஓகே ஸோ திஸ் இஸ் ஹாலோ ஸ்பியர் திஸ் இஸ் சாலிட் ஸ்பியர் ஓகே இந்த நாலுமே வந்து என்ன ஆகுது இன்க்ளைன்டு பிளேனில் ரோல் ஆகுது ஓகே ஸோ அப்போ என்ன கேட்டிருக்கு ஃபைண்ட் அவுட் விச் ஆப்ஜெக்ட் வில் ரீச் தி பாட்டம் ஃபஸ்ட் எந்த ஆப்ஜெக்ட்டு பாட்டமை ஃபஸ்ட்டு ரீச் ஆகும்னு கேட்டிருக்கு ஓகே ரிங்கு டிஸ்க்கு ஹாலோ ஸ்பியர் சாலிட் ஸ்பியர் இப்போ நாலு ஆப்ஜெக்ட்டும் ரேடியஸ் வந்து சேம் ரேடியஸ் உள்ள நாலு ஆப்ஜெக்ட்டு ஓகே என்ன ஆகுதுன்னா இன்க்ளைன்டு பிளேனில் ரோல் ஆகுது அப்படி ரோல் ஆகும்போது எது வந்து ஃபஸ்ட்டு பாட்டமாக ரீச் பண்ணும் அப்படின்னு கேட்டிருக்கு ஓகே ஸோ வெரி சிம்பிள் சம் திஸ் இஸ் ஓகே முதல்ல என்னென்ன கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம் ஓகே ஃபார் ஆர் த ஃபோர் ஆப்ஜெக்ட் ஹேஸ் காட் சேம் ரேடியஸ் ரேடியஸ் வந்து நமக்கு சேம் ஓகே ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் ஓகே என்னென்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம் ஓகே ஸோ இந்த ரேடியஸ் ஆஃப் கைரேஷனை நீ டாம்புலேஷன்லேருந்து காப்பி பண்ணிக்கணும் ஓகே எல்லா ஆப்ஜெக்ட்டுக்கும் ஃபஸ்ட் என்னது ரிங் ரிங்குக்கு ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் வந்து ஆர் டிஸ்கோட ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் ரூட் 1/2 ஆர் ஓகே அண்ட் தென் ஹாலோ ஸ்பியரோட ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் ரூட் 2/3 ஆர் அடுத்து சாலிட் ஸ்பியரோட ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் ரூட் 2/5 ஆர் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா டேம்புலேஷன்லேருந்து பார்த்து காப்பி பண்ணிக்கிறோம் சரியா எல்லா இதுக்கும் ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் நம்ம வந்து எழுதிட்டோம் ஓகே ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரிங்கோட ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் வந்து 1 ஆர் ஓகே ஸோ இது ஃபஸ்ட் அண்ட் நெக்ஸ்ட் வந்து டிஸ்க் டிஸ்கோட ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் ரூட் ஆஃப் 1/2 ஆர் இந்த ரூட் 1/2 சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு 0.707 கிடைக்கும் அதை மாதிரி ரூட் 2/3 சிம்பிளிஃபை பண்ணி 0.816 போட்டிருக்கோம் அடுத்து ரூட் 2/5 சிம்பிளிஃபை பண்ணி 0.632 ஆர்னு போட்டிருக்கோம் ஓகே ஸோ இது எல்லாத்தையும் முதல்ல என்ன பண்ணிட்டோம் ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் கொடுத்துருக்க நாலு ஆப்ஜெக்டோட ரேடியஸ் ஆஃப் கைரேஷனை முதல்ல டேபுலேஷன்லேருந்து காப்பி பண்ணி எழுதிக்கணும் ஓகே ஸோ இந்த ரேடியஸ் ஆஃப் கைரேஷனை சிம்பிளிஃபை பண்ணி நம்ம வந்து எழுதி வச்சுட்டோம்
ஓகே ஸோ இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ரேடியஸ் ஆஃப் கைரேஷனுக்கும் ஓகே ஸோ இப்போ ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் டைம் டேக்கனுக்கும் ரேடியஸ் ஆஃப் கைரேஷனையும் ரிலேட் பண்ணுற ஃபார்முலாவை எடுத்துக்கணும். எந்த ரிங் எந்த ஆப்ஜெக்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ரீச் பண்ணுது, கிரவுண்டை ரீச் பண்ணுது அப்படின்னு கேட்குது. அப்போ எது வந்து சீக்கிரம் வந்து விழும், அப்போ டைம் எது வந்து டைம் கம்மியாக எடுத்துக்கும், அப்போ டைம் டேக்கன் ஃபார்முலா எடுத்துக்கணும். ஆனால் அதோட எது ரிலேட் பண்ணுற மாதிரி எடுத்துக்கணும், ரேடியஸ் ஆஃப் கைரேஷனையும் டைமையும் ரிலேட் பண்ணுற ஃபார்முலா எடுத்துக்கணும். இப்போ தான் நம்ம வந்து டைம் டேக்கன் பை த ஆப்ஜெக்டும் ரோல் டவுன் அது வந்து நம்ம டிரைவ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லை. ஸோ டைம் டேக்கனுக்கு என்ன ஃபார்முலா, டி இஸ் ஈக்குவல் டு 2h(√1+k²/r²/g(sin²θ). இதான் வந்து நமக்கு ஃபார்முலா டைம் டேக்கனுக்கு. இந்த ஃபார்முலாலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, டைம் டேக்கனும் ரேடியஸ் ஆஃப் கைரேஷனும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் அப்படிங்கிறது தெரியுது. ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் நியூமரேட்டரில் இருக்குது. ஓகே, டைம் டேக்கனும் ரேடியஸ் ஆஃப் கைரேஷனும் நமக்கு டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ த எக்ஸ்பிரஷன் ஃபார் டைம் டேக்கன் ஃபார் ரோலிங் டவுன் ஓகே இஸ் கிவன் ஆஸ் t√2h(1+k²/r²/g(sin²θ). இப்போ டைம் டேக்கனும் ரேடியஸ் ஆஃப் கைரேஷனும் நமக்கு டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் அப்படிங்கிறது நமக்கு இந்த ஃபார்முலாலேருந்து நமக்கு தெரியுது. ஓகே ஸோ அப்போ ஓகே ஸோ அது ஸோ த எந்த இதுக்கு வந்து லீஸ்ட் ரேடியஸ் ஆஃப் கைரேஷன், த ஒன் வித் லீஸ்ட் வேல்யூ ஆஃப் ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் வில் டேக் ஷார்டஸ்ட் டைம். அப்போ டைம் டேக்கனும் ரேடியஸ் ஆஃப் கைரேஷனும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனலாக இருக்கிறதுனால எந்த ஆப்ஜெக்ட்டுக்கு ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் லீஸ்டாக இருக்கோ அந்த ஆப்ஜெக்ட்டு சீக்கிரம் வந்துடும். ஓகே, டைம் டேக்கன் லெஸ்ஸாக இருக்கும். டைம் டேக்கன் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ரேடியஸ் ஆஃப் கைரேஷன். அப்போ எந்த ஆப்ஜெக்ட்டுக்கு, நாலு ஆப்ஜெக்டில் ரிங்கு, டிஸ்க்கு, ஓகே சாலிட் ஸ்பியர், ஹாலோ ஸ்பியர், இந்த நாலு ஆப்ஜெக்டில் எதுக்கு ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் கம்மியாக இருக்கோ அதுதான் இது பாட்டமை வந்து சீக்கிரம் ரீச் பண்ணும். இப்போ நாலு ஆன்சரும் வந்து பார்த்து வச்சுருக்கோம் இல்லை. ஸோ அப்போ நாலு ஆன்சரை இப்போ திருப்பி பாரு. ஸோ என்னென்ன ஆன்சர் பார்த்து வச்சுருக்கோம் இப்போ, ஸோ ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் 0.6 உள்ளதுல எது கம்மி, 0.632 r. செகண்டு பாயிண்ட், இது வந்து ஃபஸ்ட்டு ஓகே. ஸோ இதான் வந்து ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் கம்மி, இது செகண்டு, இது வந்து தேர்டு, இது ஃபோர்த். ஸோ ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் ஆர்டரில் நான் எழுதியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ஜெக்ட்னால் இங்கே என்ன, நாலாவது ஆப்ஜெக்ட் இங்கே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரிங் ஓகே, அடுத்து டிஸ்க்கு, தென் ஹாலோ ஸ்பியர், சாலிட் ஸ்பியர். அப்போ சாலிட் ஸ்பியரோட ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் தான் உள்ளதுலையே நமக்கு கம்மி. சாலிட் ஸ்பியரோட ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் தான் உள்ளதுலே நமக்கு கம்மி. அதுக்கப்புறம் என்னது, அதுக்கப்புறம் செகண்ட் வந்து டிஸ்க், ஸோ டிஸ்கோட ரேடியஸ் ஆஃப் கைரேஷன். அதுக்கப்புறம் தேர்டு வந்து ஹாலோ ஸ்பியரோடது, அண்ட் அதுக்கப்புறம் தான் என்னது, ரிங்கோடது. ஓகே ஸோ அப்போ இந்த இந்த நாலு இதில் எது வந்து கம்மியான ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் இருக்கோ அதுதான் என்னாகும், சீக்கிரம் வந்து பாட்டம் வந்து ரீச் பண்ணும். ஸோ அப்போ உள்ளதுலையே இதுக்கு தான் வந்து ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் கம்மிங்கிறதுனால எந்த ஆப்ஜெக்ட் முதல்ல வந்து விழும், சாலிட் ஸ்பியர் தான் முதல்ல வந்து பாட்டமாக ரீச் ஆகும். இப்போ நாலு ஆப்ஜெக்டையும் இன்க்ளைன்டு பிளேனில் ரோல் பண்ணினா எது வந்து ஃபஸ்ட்டு பாட்டம் ரீச் பண்ணும் அப்படின்னா சாலிட் ஸ்பியர் தான் என்னது ரீச் ஆகும். எஸ் ஆர் ஆல் கிளியர், ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டுட் திஸ் சம். So let us conclude this session. So we will be meeting in the next session. Thank you. Bye.